Hey guys, what's up and welcome back to my channel. So, in this video, we have a foundation review. This is a high-end foundation review. In the title, I mentioned that in this video, we have Estee Lauder Double Wear Stay-in-Place Makeup Foundation. So, in the foundation, how did it work? So, in the foundation, what kind of shade pick? End-to-end review. If you are interested in the content, continue to watch the video. And video, channel kuda subscribe pannalena udane subscribe pannikonga and instagram la follow pannadavangalukku this is my insta handle udane poi check out panni follow pannikonga and giveaway contest la marakama participate pannikonga participate pandradhukku very small criteria da indha channel la subscribe pannikanum and ena instagram la follow pannikanum avladha idu rendu neenga pannindinginale you are eligible for giveaway contest neengalum definitely win pannalam and giveaway la na enna enna makeup products kudukka pora abingiradhiyum specific ana oru video la solven so neenga marakama indha rendu step ayum panni vechukonga so yes without further ranting let's quickly jump into the video So this is how the outer cardboard packaging of this foundation looks like. My classy royal blue packaging. So this is the shade number. I'm in shade 5W1.5. Shade name is cinnamon. This is internal packaging. This is a frosted glass bottle. And in the foundation, shade name details. Shine free golden cap so first vandha nama foundation application la irundhu start pannidalam quick up foundation application and demo paathittu vandirunga rest of the things nama adukaprama discuss pannalam super match nalla match a irukum nenikiren so sponge ku vandha na the elf oda camo sponge eduthukuren Foundation series ஆவே வந்து செம்மயா இருக்கு நல்ல ஒரு கவரேஜ் கொடுக்குது இந்த ஃபவுண்டேஷன் Seriously, this foundation is working really well. This is not a skin tone. If you look at this side, there is no makeup. This side, we apply a layer of foundation. So now you can see it's very flawless. It's very flawless. The foundation one that really helps in providing a flawless finish. The pakkam nallave vandha and the hyperpigmentation adala vandha alaga cover panichu. Na endha or color correction pannala underneath. But still enoda hyperpigmented areas la vandha grey agala. It's able to cover all the hyperpigmentation, all the dark spots and all those issues. Which is one layer of foundation and na idu face la potirukeng ra feel enakku illave illa indha side enna feel irukko adhe dhaan indha side um irukku so indha side enoda bare skin irukranaala romba free ah dhaan oru feel irukum adhe maari dhaan indha side feel aagudhu indha side edho potirukken abingara sutthama feel aagave illa romba light weight ah irukku so ipo indha side vandha nama sponge use pannitom ipo indha side na brush use pannik poren idhukku na pack kuda 252 foundation blending brush eduthukuren konjama eduthu enoda face full and first dots panikiren and then now the brush with blend So now you can see the difference. Like in the side oda in the side vandu coverage jaastiyave irukku just one layer of foundation so brush vandu neriya coverage kudukudhu wherein sponge vandu neriya product absorb panikiradnala nammalku vandu coverage vandu sponge side konjam kammiyana irukku but brush side vandu and coverage konjam jaastiyave irukku idhu or higher end foundation abingiradnala idhu yaarume vandu quick ah use panni mudichirradhu vandu avlo prefer panna mattrom so product efficient ah use pannanum nenikringa indha foundation neenga brush use panni apply panikalam so na ipo vandu second layer of foundation apply panikiren
போகிறேன். ஃபர்ஸ்ட் லேயர் செட்டில் ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து செகண்ட் லேயர் அப்ளை பண்ணி பார்க்க போகிறோம். இது எதுக்கு அப்படின்னா, இன்னும் எவ்வளோ கவரேஜ் கொடுக்குது அண்ட் ரொம்ப கேக்கி ஆகுதா, இல்லை கீழே செட்டில்டாக இருக்கிற இந்த ஃபவுண்டேஷன் வந்து மேலே மூவ் பண்ணுதா அப்படின்றத செக் பண்ணுறதுக்காக நம்ம இது பண்ணுறோம். Now you can see my face, it has got really full coverage. So the foundation வந்து நல்லா ஃபுல்லாக கவர் பண்ணிடுச்சு. நான் எந்த ஒரு கலர் கரெக்டரும் யூஸ் பண்ணாமலே இந்த ஃபவுண்டேஷன் எல்லா ஃப்ளாஸ் லைக் இந்த ஹைப்பர் பிக்மெண்டேஷன், இந்த டார்க்னஸ் இஷ்யூஸ் எல்லாத்தையுமே வந்து அழகாக கவர் பண்ணி கன்சீல் பண்ணிடுச்சு, விச் ஐ ரீலி லைக் பா திஸ் ஃபவுண்டேஷன். ஸோ ஒரே வேலை ஒரே இதுலேயே வேலை முடிஞ்சிடுது. இந்த ஃபவுண்டேஷன் வந்து 2 layers போயும் இன்னும் ஹெவியாக ஃபீல் ஆகலை, ரொம்ப ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குது, which is a big plus point. And in the foundation வந்து ஒரு ஃபுல் ஆன் மேட் ஃபினிஷில் செட்டில் டவுன் ஆகுது, விச் ஐ ரியலி லைக் அகேன். ஸோ எஸ், அவ்வளோதான் ஃபவுண்டேஷன் அப்ளை பண்ணி முடிச்சாச்சு. நான் இப்போ குவிக்காக என்னோட ஃபுல் ஃபேஸ் மேக்கப் முடிச்சுட்டு வந்து உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ எஸ் தட்ஸ் இட், ஐம் டன் வித் மை ஃபுல் ஃபேஸ் ஆஃப் மேக்கப். ஸோ இப்போ இந்த ஃபவுண்டேஷன் பற்றி, இதோட ப்ரோஸ் கான்ஸ், இது வாங்கலாமா வேணாமா, அது எப்படி எனக்கு ஒர்க் ஆச்சு, இந்த எல்லா விஷயமும் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட், இந்த ஃபவுண்டேஷனோட பேக்கேஜிங் நான் முன்னாடி காட்டின மாதிரி இது இந்த மாதிரி ஒரு ராயல் ப்ளூ பேக்கேஜிங்கோட வருது, ஒரு மாதிரி கிளாசி ஃபினிஷில் இருக்கு இந்த பேக்கேஜிங். அண்ட் இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இட்ஸ் டபுள் பெஸ்ட் இன் பிளேஸ் மேக்கப் ஃபவுண்டேஷன் வித் SPF 10 சொல்லியிருக்காங்க. SPF இருக்கிறது ரொம்ப நல்லது, பட் SPF 10 வந்து சென்னை மாதிரி ஒரு கிளைமேட் கண்டிஷனில் இருக்கீங்கன்னா வந்து ஒன்றும் ஒர்க் ஆகாது, பட் ஸ்டில் இந்த ஃபவுண்டேஷன் வந்து SPF 10 இருக்கு. அண்ட் இதில் என்னென்ன கிளைம்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா, இட்ஸ் ஃபார் ஆல் ஸ்கின் டைப்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் ப்ரூவன் 24 hours ஸ்டேயிங் பவர், லுக்ஸ் ஃப்ரெஷ் அண்ட் ஃப்ளாலெஸ், ஸ்டே கலர் ட்ரூ, ஃபீல்ஸ் லைட் வெயிட் அண்ட் ஸோ கம்ஃபர்டபுள், ட்ரான்ஸ்ஃபர் ரெசிஸ்டன்ட், லாஸ்ட் த்ரூ ஹீட் அண்ட் ஹியூமிடிட்டி, மீடியம் டு ஃபுல் கவரேஜ், மேட் ஃபினிஷ், ஓன் கிளாக் போஸ், ஆயில் கண்ட்ரோலிங், ஆயில் ஃப்ரீ, ஃப்ரேக்ரன்ஸ் ஃப்ரீ, டெர்மட்டாலஜிஸ்ட் அண்ட் ஆப்தமாலஜிஸ்ட் டெஸ்டட்னு சொல்லியிருக்காங்க. பின்னாடி இருக்கிறதான் ஃபுல்லாக ரீட் பண்ணேன். எதுக்கு ரீட் பண்ணேன் அப்படின்னா, இது ஆக்சுவலாகவே இந்த மாதிரி தான் இருக்கா அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான் ரீட் பண்ணேன். ஃபர்ஸ்ட் வந்து 24 hours ஸ்டேயிங் பவர், நோபடி இஸ் கோயிங் டு செக் வெதர் இட்ஸ் கோயின் டு ஸ்டே ஆன் யர் ஸ்கின் ஃபார் 24 hours ஆர் நாட், பிகாஸ் நம்ம வந்து 24 hours ஒரே மேக்கப் வந்து போட்டிருக்க போகிறதில்ல. பட் நான் போட்டதுலேருந்து இப்போ வரைக்கும் அப்படியே இருக்குது, ஒரு மாதிரி கொஞ்சம் கூட மூவ் ஆகலை, ஆயிலியாக டேர்ன் ஆகலை, அப்படியே இன்டாக்டாக இருக்குது ஃபவுண்டேஷன். அண்ட் இந்த ஃபவுண்டேஷன் ஆல்ரெடி ஒரு தடவை யூஸ் பண்ணியிருக்கேன், ஜஸ்ட் 5 hours வந்து போட்டிருந்தேன் ஃபேஸில், அப்படியே இன்டாக்டாக இருந்தது, ஃபவுண்டேஷன் மூவ் ஆகலை, மெல்ட் ஆகலை, அண்ட் ரொம்ப அப்படியே ஸ்டேயிங் பவர் வந்து கரெக்டாக இருந்தது, அண்ட் ஆயிலியாக டேர்ன் ஆகலை மெயினாக. அண்ட் இந்த ஃபவுண்டேஷன் வந்து இட்ஸ் வெரி வெரி லைட் வெயிட் அண்ட் கம்ஃபர்டபுள்னு சொல்லியிருக்காங்க. இட்ஸ் 100% ட்ரூ டு தி கிளைம், ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குது. நான் 2 layers ஆஃப் ஃபவுண்டேஷன் போட்டிருக்கேன், பட் சீரியஸ்லி ஐ காண்ட் ஃபீல் த ஃபவுண்டேஷன், இது அந்த அளவுக்கு ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குது. அண்ட் இது வந்து ட்ரான்ஸ்ஃபர் ரெசிஸ்டன்ட் சொல்லியிருக்காங்க, நான் எதில் செக் பண்ணுறதுன்னு எனக்கு ஒரு ஐடியா இல்லை, பட் ஸ்டில் லெட்ஸ் செக் இட். அது ஒரு ஒயிட் காட்டன் பேட், லெட் மீ செக். ஒரு பர்சன்டேஜ் கூட இதுலேருந்து இந்த ஃபவுண்டேஷன் வந்து ஒட்டலை. நீங்கள் வந்து ஒரு மேக்கப் போடுற பர்சனாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த இஷ்யூ வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். லைட்டாக ஸ்பெட் ஆகுது, நம்ம டச்சப் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஃபவுண்டேஷன் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். பட் நவ் யூ கேன் சி லைக் ஸ்பெசிஃபிக்காக இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், சுத்தமாக வந்து இந்த ஃபவுண்டேஷன் ட்ரான்ஸ்ஃபர் ஆகலை, விச் இஸ் அ பிக் பிக் ப்ளஸ் பாயிண்ட். இந்த ஃபவுண்டேஷனுக்கு அண்டர்நீத் நீங்கள் போடுற விஷயம்லாம் அப்படியே இன்டாக்டாக இருக்குது, அண்ட் இந்த ஃபவுண்டேஷனும் ரொம்ப ரொம்ப இன்டாக்டாக இருக்குது. பட் நீங்கள் இந்த ஃபவுண்டேஷனுக்கு மேலே ட்ரான்ஸ்ஃபர் ஆகிற மாதிரி இருக்கக்கூடிய கன்சீலர்ஸ் எல்லாம் க்ரீம் ப்ராடக்ட்ஸ்லாம் போட்டு நீங்கள் டச் பண்ணிங்கன்னா டெஃபினெட்டாக அந்த மேலே இருக்க அந்த க்ரீம் ப்ராடக்ட்ஸ் மட்டும் வரும், பட் இந்த ஃபவுண்டேஷன் வந்து இன்டாக்டாக தான் இருக்குது. இட்ஸ் 100% ட்ரூ டு த கிளைம், ரொம்ப ட்ரான்ஸ்ஃபர் ரெசிஸ்டண்ட்டாக தான் இருக்குது. அண்ட் இந்த ஃபவுண்டேஷன் வந்து மெல்ட் ஆகலை, தட் இஸ் ஆல்சோ ட்ரூ, எங்கேயுமே வந்து ஆயில் அப் ஆகலை, விச் ஐ ரியலி ரியலி லைக் அபவுட் திஸ் ஃபவுண்டேஷன். ஸோ இதை அந்த ஃபவுண்டேஷனோட கிளைம்ஸ் அண்ட் இந்த ஃபவுண்டேஷனோட கிளைமுக்கு தகுந்த மாதிரி இதுவும் வந்து பர்ஃபெக்ட் ஒர்க் ஆகுது. அண்ட் இதோட பிரைஸ் பாயிண்ட் பத்தி சொல்லணும்னா, திஸ் ஒன் ரீட்டெயில்ஸ் ஃபார் 3,600 bucks, ஹை அண்ட் ஃபவுண்டேஷன் ஆப்வியஸ்லி இட்ஸ் வெரி எக்ஸ்பென்சிவ். ஸோ நீங்க வந்து ஒரு நல்ல ஹை அண்ட் ஃபவுண்டேஷன், எக்ஸ்பென்சிவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஃபவுண்டேஷன்னாலும் நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணி வாங்கிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் டெஃபினட்டாக அதை ட்ரை பண்ணலாம். இதில் நான் பிக் பண்ணி இந்த ஷேட் வந்து 5W1.5. ஸோ திஸ் இஸ் த ஷேட் நம்பர், ஷேட் நேம் வந்து சினமன். நீங்கள் எக்ஸாக்ட்லி என்னோட ஸ்கின் டோனாக இருக்கீங்கன்னா யூ கேன் டெஃபினெட்லி க்ளோஸி ஐஸ் அண்ட் பிக் த ஷேட். இது வந்து எனக்கு எக்ஸாக்ட்
எக்ஸாக்ட் மேட்ச். இதில் வந்து எல்லோ டென்ட் கூட பிங்க் டென்ட் கூட அப்படி எதுவும் கூட குறைய சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. இட்ஸ் எக்ஸாக்ட் மேட்ச். இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடினா தாராளமாக இந்த ஃபவுண்டேஷன் இன்வெஸ்ட் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். யூ டெஃபினெட்லி டெஃபினெட்லி லவ் இட். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்குன்னா, சாம்பிள்ஸ் எப்படி வாங்குறது, லைக் மேக்கப் சாம்பிள்ஸ், இந்த ஃபவுண்டேஷன்லாம் சாம்பிள்ஸ் எப்படி வாங்குறதுன்னு ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். மேபி இந்த கார்ட்ஸில் எங்கேயாவது நான் மென்ஷன் பண்ணுறேன். டெஃபினட்டாக போய் அதை செக் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து இந்த ஃபவுண்டேஷன் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணோம் பட் எனக்கு கொஞ்சம் டவுட்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா, நீங்கள் இதோட சாம்பிள்ஸ், அதாவது ஃப்ரீ சாம்பிள்ஸ் வாங்குறது எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அது மாதிரி நீங்கள் ட்ரையும் பண்ணலாம். So yes, that's it about this foundation. இந்த ஃபவுண்டேஷனோட ஷெல்ஃப் லைஃப் வந்து 36 months, அதாவது 3 years. ஸோ நீங்கள் ரீசென்ட்லி மேனுஃபேக்சர்ட் ப்ராடக்ட் வாங்குறீங்கன்னா இட் இஸ் கோயிங் டு லாஸ்ட் யூ ஃபார் 3 years. நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த 3 இயர்ஸ் பேன்குள்ளே தாராளமாக அந்த பாட்டில் வந்து முடிஞ்சிடும். இந்த ஃபவுண்டேஷன் வந்து உள்ள இந்த பம்ப் அந்த மாதிரிலாம் எதுவும் அட்டாச் பண்ணல. நீங்கள் டைரெக்டாக பாட்டிலேருந்து அப்படி லைட்டாக எடுத்து யூஸ் பண்ணிக்கணும். கை குட்டி குட்டி எடுத்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ பம்ப் வச்சுருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். பிகாஸ் இது வந்து ஒரு ஹை அண்ட் ஃபவுண்டேஷன். ஸோ எக்ஸ்ட்ராவாக ஸ்பில் ஆயிடுச்சுன்னா அப்படியே வேஸ்ட் ஆகிடும். ஸோ அது ஒன்று வேணால் நான் சொல்லணும்னா கான்ல சொல்வேன். மித்த இவ்வளோ ப்ரைஸ் கொடுத்து நான் இந்த ஃபவுண்டேஷன் வாங்குறதுக்கு இது வர்த்தியா, நான் வாங்குவா அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெஃபினட்டாக இந்த ஃபவுண்டேஷன் வந்து இந்த ப்ரைஸ்க்கு ஒரு வர்த்தியான ஃபவுண்டேஷன் தான். குவாலிட்டி வைஸ், குவான்டிட்டி வைஸ் எல்லாமே வந்து ஒரு வர்த்தியான ஃபவுண்டேஷன் தான். குவான்டிட்டின்னு சொன்னோடனே தான் ஞாபகம் வருது. இப்போ 3600 யூ கெட் 30 ml ஆஃப் ப்ராடக்ட். அந்த ஒரு ஸ்டாண்டர்ட் ஃபவுண்டேஷனோட அந்த குவான்டிட்டி தான் அது. ஸோ எஸ், எனக்கு பர்சனலி இந்த ஃபவுண்டேஷன் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ எஸ், அவ்வளோதான் இந்த ஃபவுண்டேஷன் பற்றி ஃபுல்லாக சொல்லி முடிச்சாச்சு. தட்ஸ் இட், வி ஆர் டன் வித் திஸ் வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோட கண்டென்ட் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் கிவ் பிக் தம்ஸ் அப். நீங்கள் என்ன சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாதவங்களுக்கு திஸ் இஸ் மை இன்ஸ்டா ஹேண்டில், உடனே போய் செக் அவுட் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் with other beautiful content, I'll meet you guys. Until it's bye from Priya. Bye bye.